வணக்கம் திரு முகமது பாஷா. அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் முகமது பாஷா. என் ஃபார்ம் நேம் AL-MOHAMED ஃபார்ம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் எரையூர் பக்கத்தில் பாளையக்குஞ்சரம் கிராமத்தில் எங்கள் ஃபார்ம் அமைந்துள்ளது. சரிங்க. அதாவது நமது பிரீடர்ஸ் மீட் சேனலில் இதுவரையிலும் இந்த பக்ரீத் ஆடு வளர்ப்பு சம்மந்தமாக எதுவும் பதிவிட்டது இல்லை. அதை பற்றி நம்ம ஒரு முழுமையான தகவலாக பார்ப்போம். சரி. அடுத்தது இந்த செம்மறி ஆடு வளர்ப்பில் பொறுத்தவரையிலையும் எல்லாரும் ஒரு 3 மாதம் 4 மாதம் வளர்த்து அதை வந்து இறைச்சிக்காக கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ நமது இடத்துல இருக்கிற கிடாய்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சைஸில் பெருசாகவே இருக்குது. கண்டிப்பாக இது வருடத்திற்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பற்றி முழுமையாக சார், நம்ம வந்துட்டு குட்டி வந்துட்டு எல்லாம் நம்ம பக்ரீத்துக்காக வளர்க்குறோம் சார். ஆனால் வந்துட்டு நம்மளது எல்லாம் ஒரு வருஷம் பூர்த்தி அடைந்த கிடா சார். பக்ரீத்துக்கு வந்துட்டு இஸ்லாத்தின் சரித்தின் சட்டப்படி ஒரு வருஷம் அழகான முறையில் வந்துட்டு ஒரு வருஷம் பூர்த்தி அடைந்த குட்டியாக கொடுக்கணும் சார். ஆனால் நிறையா பேர் வந்துட்டு பிப்ரவரி மாதம் ஜனவரி மாதம் வாங்கி ஒரு 8 மாதம் 6 மாதம் வளர்த்து கிடா வந்து கொடுக்குறாங்க சார். ஆனால் அது வந்துட்டு கொடுக்கக்கூடாது. நிறைய பேர் கொடுக்குறாங்க. நம்ம வந்துட்டு நம்மளுக்கு தெரிஞ்சதால் இஸ்லாத்தின் படி வந்துட்டு ஒரு வருஷம் பூர்த்தி ஆனதாடா கொடுக்கணும் சார். அடுத்தது இதில் இந்த இனத்தேர்வுன்னு சொல்லிட்டு ரொம்ப முக்கியமானது. மயிலம்பாடி இருக்குது, நெல்லூர் ஜுடிப்பி இருக்குது ஆந்திரா சைடில், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மேச்சேரி இருக்குது, சென்னை ரெட் இருக்குது, இது போல் ராம்நாத் ஒயிட்டு, இது போல் நிறைய ரகங்கள் இருக்குது. அதில் நீங்கள் மயிலம்பாடியை தேர்வு செஞ்சதுக்கு காரணம் என்ன? நம்ம சுற்று வட்டாரத்தில் நாட்டுக்கேட்டாவோட மயிலம்பாடி வெயிட் கெயின் அதிகமாக ஓடினாங்க. சரி, அதால் நம்ம மயிலம்பாடி சூஸ் பண்ணியிருக்கோம். சரிங்க. உங்களுக்கு ஆடு வளர்ப்பில் இந்த செம்மறி ஆடு வளர்ப்பில் இதுக்கு முன்னாடி அனுபவம் இருக்கா? இல்லை, அனுபவம் இல்லை. அதாவது ஆரம்பத்தில் வாங்கும்போது 4 மாத குட்டின்னு சொன்னீங்க. எந்த மாதத்தில் வாங்கினீங்க? இப்போ எவ்வளோ மாதம் ஆகுது? நாங்கள் போன வருஷம் 7ஆம் மாதம் வாங்கினோம் குட்டி. சரி. இப்போ வந்துட்டு நான் வாங்கி ஒரு 11 மாதம் ஆகுது குட்டி வாங்கி. நீங்கள் குட்டி வாங்கியே 11 மாதம் ஆகுது. அதுக்கு முன்னாடி 4 மாதம். அப்போ இதனுடைய வயதுன்னு பார்த்தீங்கன்னா 15 மாதம்னு சொல்லலாங்களா? சொல்லலாம். அடுத்தது மிக முக்கியமான கேள்வி பார்த்தீங்கன்னா, நம்ம இறைச்சிக்காக நம்ம வந்து 3 மாதம் 4 மாதம் வளர்த்து விற்கிறோம்னா நம்ம வந்து பெட்டை குட்டிகளும் சேர்த்து வாங்கிட்டு வரலாம், கிடா குட்டிகளும் வாங்கிட்டு வந்து வளர்த்து அதை நம்ம வந்து இறைச்சிக்காக தான் கொடுக்க போகிறோம். தீவனம் போட்டால் வெயிட் வந்துடும். ஆனால் பக்ரீத்துக்குன்னு சொல்லி வாங்கும்போது அந்த குட்டிகளுடைய தேர்வு முறைங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஸோ நீங்கள் எதன் அடிப்படையில் இந்த குட்டிகளை வந்து தேர்வு செய்கிறீங்க? வந்துட்டு நம்ம வந்துட்டு சூஸ் பண்ணுறது வந்துட்டு ஃபஸ்ட்டு போயிட்டு தாயாடை ஃபஸ்ட்டு பார்ப்போம். குட்டி தாயாடை பார்த்து ராமநாதபுரம் ஆடாக இருக்கா மயிலம்பாடியாக இருக்கான்னு பார்த்து குட்டி தேர்ந்தெடுத்து வாங்குகிறோம் சார். நம்ம நல்ல கிடா வந்துட்டு மயிலம்பாடியாக இருக்கணும். அப்போ தான் நல்லா நம்மளுக்கு வந்து இருக்கும். நல்லா வெயிட் கெயினாக அதிகம். சரிங்க. இந்த மயிலம்பாடி கிடாக்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியெலாம் அதிகமாக இருக்குங்களா? அதிகம் இருக்குன்னு சொல்ல முடியாது சார். ஆனால் இந்த மழை காலத்தில் செம்பரி ஆடுன்னு பொறுத்த வரைக்கும் தாங்காது. மழை காலத்தில் அதிகம். சரிங்க. அதாவது இந்த மயிலம்பாடி வெயிட் கெயின் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. வெயிட் கெயின் நல்லா இருக்குது சார். அதாவது பக்ரீத் வளர்ப்புக்கு குட்டிகளை நீங்கள் தேர்வு செஞ்சிட்டீங்க. அடுத்தது நம்ம இடத்துக்கு இல்லை நமது பண்ணைக்கு நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க. கொண்டுகிட்டு வந்ததுக்கப்புறம் என்னென்ன செஞ்சீங்க? உதாரணத்துக்கு தடுப்பூசி போடுறது, குடற்புழு நீக்கம் பண்ணுறது, என்னென்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்களேன். குட்டி கொண்டு வந்தோடனே எல்லாம் குட்டியும் வந்து கொண்டு வந்து ஒரு வாரத்தில் சேர்த்தாச்சு. கொண்டு வந்தோடனே பிபிஆர் போட்டோம். ஃபஸ்ட்டு பிபிஆர் தடுப்பூசி போட்டோம். அது 21 நாள் கழிச்சு ETTT அது போட்டோம். சரி. அதுக்கப்புறம் போட்டு 3 மாதம் கழிச்சு 20 நாள் கழிச்சு குடல் புழு நீக்கம் பண்ணோம். அதுக்கப்புறம் கண்டினியூவாக குடல் புழு நீக்கம் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். சரிங்க. இந்த குட்டிகள் எல்லாம் நீங்கள் எங்கே வாங்கினீங்க? சந்தையில் வாங்கினீங்களா இல்லை வந்து இந்த பட்டியாடுன்னு சொல்லிட்டு வளர்ப்பாங்க இல்லைங்களா? ஸோ அங்கே வாங்கினீங்களா? இல்லை சார், நம்ம வாங்கக்குள்ள ஃபுல் லாக்டவுனு. குட்டிலாம் கிடைக்கிறது கஷ்டமாக இருந்துச்சு. சரி. வந்துட்டு நம்ம சுற்று வட்டாரத்தில் 20 கிலோமீட்டர்ஸ் சுற்றி வாங்கினது தான் சார். எல்லாம் தாயாடை பார்த்து நம்ம குட்டி 20 கிலோமீட்டருக்கு சுற்று வட்டாரத்தில் குட்டியை பார்த்து வாங்கணும் சார் நம்ம. சரிங்க. அடுத்தது இந்த குட்டிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த தாயாடுகள் மேய்ச்சல் முறையில் வளர்ந்தது தான். பெரும்பாலும் செம்மறி ஆடு வளர்க்குறவங்க கொட்டில் முறைக்கு போக மாட்டாங்க, மேய்ச்சல் முறையில் தான் வளர்ப்பாங்க. அதிலிருந்து பிறந்த குட்டிகள் மேய்ச்சலுக்கு வந்து பழகிறதுக்கு 3 மாதத்துலேருந்து நல்லா தீனி எடுக்கும். ஆமாங்க சார். அந்த தாயாட்டிலேருந்து நமக்கு பிரித்து வரும்போது கண்டிப்பாக வந்து இது தீவனம் எடுக்கிறதுலேருந்து எல்லாத்துலேயுமே ஒரு சுணக்கமாக தான் இருக்கும். ஆமாம் சார். அந்த குட்டிகள் எல்லாம் உங்களுடைய பண்ணைகளுக்கு அதாவது இயல்பு நிலைக்கு எப்போ திரும்பிச்சு? எவ்வளோ நாள் எடுத்துச்சு? நம்ம வந்துட்டு வாங்கிட்டு வந்தோடனே கொட்டில் முறையில் போட்டு தீனி போடல. நம்ம வாங்கிட்டு வந்தோடனே அப்படியே கொஞ்சம் மேய்க்கிறது, ஒரு காலைல மேய்க்கிறது, மதியானம் உள்ளே போட்டு தீனி போடுறது, காலைல மேய்க்கிறது மதியானம் உள்ளே போட்டு தீனி போடுறது, இதேமாரி பண்ணிட்டு இருந்தோம். அது இந்த தீனி திணிச்சு மேய்ச்சல் முறையிலும் போயிட்டு இருந்துச்சு. அதால் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நம்ம அதுக்கப்புறம் கொட்டில் முறையில் ஃபுல்லாக போட்டோன்னே தீனி தின்ன ஆரம்பிச்சிருச்சு சார். இந்த கொட்டகையின் மொத்த சதுர அடி என்னன்னு சொல்ல முடியுங்களா? நம்மளோட கொட்டாய் வந்து 760 சதுர அடி சார்.
வந்துட்டு பக்ரீத்துக்காக வளர்க்கணுன்னா இந்த 100 ஆடு வளர்க்கலாம் சார் இந்த கொட்டாயில். மற்றபடி அந்த 3 மாதம் மேய்த்து வளர்க்கணுன்னா நம்ம 120 ஆடு கண்டிப்பாக வளர்க்கலாம் சார் இந்த கொட்டாயில். சரிங்க. இந்த கொட்டகை எப்படியும் வந்து ரீசெண்டாக தான் போட்டிருப்பீங்க, ஒரு வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். ஆமாங்க சார். எவ்வளோங்க செலவாச்சு? கொட்டாய்க்கு வந்து 1,20,000 ஆயிடுச்சு சார். கொட்டாய்க்குன்னு முதலீடுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1,20,000. இதில் வந்து கீற்று போட்டுக்கிறீங்க, அதுக்கு மேலே வந்து தகரம் போட்டுருக்கீங்க. ஆமாங்க சார். ஆட்டுக்கு கூலிங்காக இருக்கணும்னு சொல்லிட்டு கீற்று போட்டுருவோம் சார். ஆனால் அடுத்ததுங்க, வெள்ளாடாக இருந்தாலும் சரி, செம்மறி ஆடாக இருந்தாலும் சரி, அதை வந்து நம்ம பக்ரீத்துக்கு வளர்த்தாலும் சரி, இல்லை இறைச்சிக்காக வளர்த்தாலும் சரி, ஆமாம் சார், அதில் தீவன மேலாண்மைன்னு ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கணும். ஆமாங்க சார். எந்த அளவுக்கு தீவன மேலாண்மை நம்ம வந்து சிறப்பாக கையாளுறோமோ அந்த அளவுக்கு இது லாபகரமாக இருக்கும். அதே நேரம் ஆடுகளுக்கு தேவையான நியூட்ரிஷன்ஸும் தேவை, சத்தான தீவனமும் தேவை. ஸோ அப்படி பார்க்கும்போது தீவனத்தில் பார்த்தீங்கன்னா பசுந்தீவனம், உலர் தீவனம், அடர் தீவனம். பசுந்தீவனமாக நமது பண்ணையில் என்னென்ன போட்டுருக்கிறீங்க? நம்ம வயலில் வந்துட்டு பசுந்தீவனமாக இருக்கிறது வந்துட்டு சூப்பர் நேப்பியர் சார், அகத்திக்கீரை, மல்பெரி, வேலி மசால், குட்டை நேப்பியர் போட்டிருக்கோம் சார். சரிங்க. இது எல்லாமே நீங்கள் பசுந்தீவனமாக போட்டிருக்கோம். அதாவதுங்க, பசுந்தீவனத்தில் மொத்தம் 3 வகை இருக்குது. புல் வகை இருக்குது, பயிறு வகை இருக்குது, மர வகை இருக்குது. சரிங்களா? மர வகையில் நீங்கள் ஏற்கனவே அந்த பக்கம் காமிச்சிங்க, அதில் வந்து அகத்தியும் போட்டிருக்கிறீங்க, அடுத்தது மல்பெரியும் போட்டிருக்கிறீங்க. புல் வகையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சூப்பர் நேப்பியர், குட்டை நேப்பியர் போட்டிருக்கீங்க. பயிறு வகைன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலி மசால் போட்டிருக்கிறீங்க. அடுத்தது நீங்கள் கூடுதலாக பார்த்தீங்கன்னா இந்த மர வகையில் சுபாபுல் அல்லது சவுண்டல்னு சொல்லுவாங்க, அதை நீங்கள் போடலாம். அதாவது வேலி மசாலில் மாவுச்சத்து, புரதச்சத்து இருக்குது தான், இருந்தாலும் இதில் பராமரிப்பு கொஞ்சம் கஷ்டம். அடுத்தது வருடம் 365 நாளும் உங்களால் வந்து உற்பத்தி செய்ய முடியாது. தடைகள் இப்போ பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது, ஆனால் இதே சீரான வளர்ச்சி இருக்குமானா கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. ஸோ அதனால் ஆல்டர்னேட்டாக அதுவும் நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக சார். திரு முகமது பாஷா, சொல்லுங்கள் சார். அதாவது நமக்கு எத்தனை ஏக்கர் தோட்டம் இருக்குது, அதில் எத்தனை ஏக்கரில் வந்து நீங்கள் ஆடுகளுக்காக, அதாவது செம்மறி கிடாக்களுக்காக பசுந்தீவனம் உற்பத்தி செய்கிறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். நம்மக்கிட்ட ஒரு 4 ஏக்கர் இருக்குது சார் நிலம். அதில் வந்து 3 ஏக்கர் வந்து பசுந்தீவனம் மட்டும் உற்பத்தி பண்ணியிருக்கோம் சார். நம்ம 3 ஏக்கர் நீங்கள் வந்து உங்களுடைய ஆடுகளுக்காக பசுந்தீவனத்துக்காக ஒதுக்கியிருக்கிறீங்க. ஆமாங்க சார். இந்த 3 ஏக்கரில் விவசாயம் பண்ணாவே ஓரளவுக்கு லாபம் எடுக்க முடியும் இல்லைங்களா? இதை காட்டிலும் உங்களுக்கு வந்து ஆடு வளர்ப்பில் அதிக லாபம் இருக்கா? கண்டிப்பாக சார், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். வந்துட்டு எனக்கு பிடிச்சிருக்கு ஆடு வளர்க்கணுன்ட்டு, அதனால் நான் வளர்க்குறேன். கண்டிப்பாக நான் இதுலேயும் லாபம் எடுத்து காட்டுவேன். உலர் தீவனம் வந்துட்டு சோளத்தட்டை அறுத்து வச்சு போட்டு வச்சிருவோம் சார். சரிங்க. அதாவதுங்க, வெள்ளாடாக இருந்தாலும் சரி, செம்மறி கிடாக்களாக இருந்தாலும் சரி, அதனுடைய வளர்ச்சிக்குன்னு பார்த்தீங்கன்னா தேவையான புரோட்டீன், விட்டமின், ஃபைபர் இதெல்லாம் தேவைப்படுது. ஆமாங்க சார். சரிங்களா? காலையில் வந்து நீங்கள் வந்து அடர் தீவனமாக கொடுத்தீங்க. இந்த அடர் தீவனத்தில் என்னென்ன மிக்ஸ் இருக்குன்னு சொல்ல முடியுமா? அடர் தீவனம் மக்காசோளம், துவரந்தூசி, பருத்தி கொட்டை, அதுக்கப்புறம் அரிசி சார். அதாவது பசுந்தீவனம், உலர் தீவனம் இல்லாமலும் நம்ம அடர் தீவனம் மட்டுமே கொடுத்து நம்ம ஆடுகளை வளர்க்க முடியும். அப்படி வளர்க்கும் போது கொஞ்சம் செலவுகள் கூடுதலாகும். ஆமாங்க சார். ஸோ அதனால் அந்த தீவன செலவை குறைக்கிறதுக்கு தான் நம்ம பசுந்தீவனம்னு சொல்லி போகிறோம். ஆமாங்க சார். சரிங்களா? இப்படி இந்த பசுந்தீவனத்தில் நம்ம முதன்மையாக நம்ம கொடுக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா அகத்திங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்தது மல்பெரி கொடுக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து இனப்பெருக்கம் செய்து அதிலிருந்து குட்டிகளை நீங்கள் எதுவும் எடுக்கல. ஆமாங்க சார். நீங்கள் வந்து கிடாய்களை தான் நீங்கள் முழுக்க முழுக்க வளர்க்குறீங்க. ஆமாங்க சார். ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் பிரதானமாக அகத்தியை கொடுங்க அதிகமாக, அதுக்கு அடுத்தது வந்து மல்பெரியை கொடுங்க, அதுக்கு அடுத்தது உங்கள்கிட்ட என்ன தீவனம் இருக்கோ அதை கொடுங்க. சரிங்க. இது ஜஸ்ட் ஒரு கூடுதல் தகவலை தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரி. அடுத்ததுங்க, இந்த பக்ரீத்துக்காக ஆடு வளர்க்குறத நம்ம ஒரு தொழிலாக தான் பார்க்கணும். ஆமாங்க சார். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஆரம்பத்தில் எத்தனை குட்டிகளை வாங்கினீங்க, எவ்வளோ முதலீடு செஞ்சீங்க? நம்ம ஆரம்பத்தில் 111 குட்டி வாங்கணும் சார். 8 லட்ச ரூபா முதலீடு போட்டிருக்கோம் சார். சரிங்க. இதுவரையிலும் எத்தனை மாதம் ஆகுது? இதோட 15 மாதம் ஆகுது சார். குட்டிலேருந்து அது நம்ம வாங்கி இப்போ நம்ம 11 மாதம் வளர்க்குறோம். ஏற்கனவே குட்டி ஒரு 4 மாதம் மொத்தம். அதாவது உங்களுக்கு இந்த 11 மாத காலமாக உங்களுக்கு இதிலிருந்து எந்த ஒரு வருமானமும் இல்லை? வருமானம் இல்லை சார், எதுவும் இல்லை. இந்த இடைப்பட்ட காலத்தில் நீங்கள் குட்டிகளுக்கான முதலீட்டை விட கூடுதலாக நீங்கள் தீவனத்துக்கே செலவு செஞ்சுருப்பீங்க. ஆமாங்க சார். இந்த செலவு எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ணுறீங்க? வந்துட்டு நம்ம அண்ணன் இருக்காரு, ஃபாரின்ல இருக்காரு, அமௌண்ட் அனுப்புவார். நம்ம அவர் எதற்காக இந்த கேள்வின்னா, புதியதாக நண்பர்கள் ஆரம்பிக்கிறவங்க அத்தனை பேரும் அதிக தொகையை இந்த குட்டிகள்லேயே இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஆமாங்க சார். அடுத்தது இந்த தினசரி ரன்னிங் காஸ்ட்னு சொல்லுவோம் நம்ம தீவனத்துக்காக, அதுக்கு வந்து செலவுக்கு பத்தாமல் ஒன்று கடன் வாங்க வேண்டிய சுச்சுவேஷனாக இருக்கும்,
இல்லை கடன் கிடைக்கலன்னா இருக்கிற குட்டிகளை விற்பாங்க. அப்படி இருக்கிற குட்டிகளை நம்ம விற்கும்போது கண்டிப்பாக நஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா ஆரம்பத்தில் இந்த 4 மாத குட்டிகளை வந்து நீங்கள் எடைக்குன்னு பார்க்கும்போது அப்பயே 450 ரூபாய்க்கு போகும். ஆமாங்க சார். ஏன்னா வளர்ப்பு குட்டிகள்னாவே அது அதிகமாக தான் இருக்கும். ஆமாங்க சார். அப்படிங்கும்போது இந்த திட்டமிடல்ங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதாவது போதிய பேலன்ஸ் நம்ம அக்கௌண்ட்டில் இருக்கணும், இல்லைன்னா ரொட்டேஷன் பண்ணுற அளவுக்கு ஒரு வருமானம் இருக்கணும், இல்லை ஏதாவது ஒரு விவசாயம் பண்ணிட்டு இருந்து நமக்கு அதிலிருந்து வரப்போக இருந்ததுன்னா இந்த ஒரு வருட காலத்தில் நம்ம வந்து மேனேஜ் பண்ண முடியுங்கிறது கருத்துங்க. அடுத்ததுங்க, இன்றைய காலகட்டத்தில் மேய்ச்சல் முறையில் வளர்க்குறவங்களே பரன்கிறது அவசியம்னு சொல்லி பார்க்குறாங்க. ஏன்னா வேலையாட்களுடைய நேரம் மிச்சமாகுது, ஹைஜீனிக்காக இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்தது கொட்டில் முறையில் வளர்க்குறவங்க கண்டிப்பாக பரன்கிறது அவசியம்னு சொல்கிறாங்க. நீங்கள் 110 கிடாய்களை வாங்கி இப்போது 80 குட்டிகள் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து தரையில் தான் வளர்க்குறீங்க, உங்களுடைய கிடாக்கள் எல்லாமே தரமாக தான் இருக்குது. நீங்கள் ஏன் பரன் போகலை சார்? முதல்ல பரன் ஆரம்பிக்கலான்ட்டு தான், பரனை போட்டு ஆரம்பிக்கலான்ட்டு இருந்தோம் சார். சரி, வந்துட்டு யூடியூப்பில் வீடியோ பார்த்தோம். அதிகம் பேர் சொன்னாங்க முதல்ல ஆரம்பிக்கிறவங்க பரன் இல்லாமல் ஆரம்பிக்கணும், அதிகம் அமௌண்ட் போடக்கூடாதுன்ட்டு. ஆனால் பரன்ன்றது அவசியம் சார். மழை காலத்தில் வந்துட்டு 110 குட்டி வச்சுட்டு இருக்கிறது மழையில் வந்துட்டு எதுவும் பண்ண முடியல சார். பரன் இருந்தால் நல்லாயிருக்கும் சார். சரிங்க, இந்த 110ல் இப்போ 80 தானே இருக்கு, மீதி இருக்கிற குட்டிகள்லாம் என்னங்க ஆச்சு? இந்த மழை காலத்தில் அது பரன் இல்லாமல் ரொம்ப இந்த சாணி மூத்திரத்தெல்லாம் நின்று நோய் வந்து 33 ஆடு இது போயிடுச்சு சார். அதுதான் காரணம்னு சொல்லிட்டு நீங்க கண்டுபிடிச்சிங்களா? யாரும் அதுதான் காரணம்னு சொல்ல முடியாது சார். கடந்த ஒரு 3 வருஷமா 5 வருஷமா வந்துட்டு மழை பெய்யும், அந்த அளவுக்கு பெய்யாது சார். மழை பெய்யும் நின்றோம். இந்த வருடம் வந்துட்டு அப்படியே பொச வந்து அப்படியே மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு சார். அது ஒரு காரணம் சார். மழையால இந்த வாட்டி உயிர் இது மட்டும் இல்லை, அக்கம் பக்கம் மேய்ச்சல் முறையில் போயிட்டு இருக்கிறோம். நாட்டாடு இருந்தாலும் சரி, எந்த ஆடு இருந்தாலும் சரி, சுத்தோட்டத்தில் பக்கத்தில் எல்லாத்துக்கும் உயிரிழப்பு ஆயிருக்கு சார் இந்த வருஷம். சரிங்க, அதாவது ஆடு வளர்க்க புதுசாக வர்றவங்க நம்ம இடத்துக்கு நம்ம மண்ணுக்கு செட் ஆகுதா, நமக்கு லாபகரமாக இருக்குதான்னு பார்க்குறதுக்காக நம்ம ஒரு சாதாரண கொட்டகை நீங்கள் போட்டிருக்கிற மாதிரி எளிமையாக போட்டுக்கலாம். அதில் ஒரு வேளை நல்லா வளருது, நமக்கு ஆர்வமும் இருக்குது, அதில் வருமானம் இருக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா பரனுக்கு போகலாம். நீங்கள் எப்படி பரன் போகிற மாதிரி இருக்கீங்களா எப்படிங்க? கண்டிப்பாக இது விற்றுட்டு நெக்ஸ்ட் டைம் பரன் போட்டு தான் சார் குட்டியை வாங்கலான் இருக்கும். சரிங்க, அடுத்தது வந்து கொட்டகை போடுறவங்க ஒரு சில பேர் வந்து ஒரு காற்றோட்டம் இல்லாமல் போட்டுடுறாங்க, சுற்றிலும் கவர் பண்ணிடுறாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஆடுகளுக்கு பொறுத்தவரையிலையும் சுத்தமான காற்றோட்டம்ங்கிறது தேவை. அதுக்கு வந்து வெயில்ங்கிறது கண்டிப்பாக மிக மிக அவசியம். ஆமாங்க சார். இந்த செம்மறிக்கெடா வளர்ப்பு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வேறு ஏதாவது ஃபார்முக்கு போயிட்டு விசிட் பண்ணினீங்களா? இல்லை சார், ஃபார்ம்லாம் விசிட் பண்ணல சார். அப்புறம் எப்படி உங்களுக்கு நம்பிக்கை வருது இதில் வந்து ஒரு லாபம் எடுக்க முடியும்னு சொல்லிட்டு உங்களுக்கு நம்பிக்கை வந்தது எப்படி? அதுதான் சார் சொன்னேன். நம்ம வந்துட்டு பக்கத்தில் சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாம் எடுத்து வளர்த்துருந்தாங்க சார். அதிக எண்ணிக்கையில் அவங்க ஒரு 20 ஆடு 5 ஆடு வச்சு பண்ணிட்டு இருந்தாங்க சார். அவங்கள்ட்ட கேட்டக்குள்ள நல்லா லாபகரமாக தான் இருக்குது சார். அது அவங்கள கேட்டு நம்மளும் பண்ணலான்ட்டு இருந்தோம் சார். நம்ம பண்ணிட்டு தான் சார் இப்போ இருக்கோம். இந்த செம்மறி கிடா வளர்ப்பில் தினசரி பராமரிப்புன்னு என்னென்ன இருக்குன்னு சொல்ல முடியுங்களா? சார் கண்டிப்பாக சார். வந்துட்டு காலைல 6 மணிக்கு நான் பண்ணைக்கு வருவேன் சார். வந்துட்டு ஆடை எல்லாத்தையும் பார்த்துட்டு ஆடுங்கள்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு 6:30 வந்து அடர் தீவனம் போடுவேன் சார். அடர் தீவனம் போட்டு நின்று பார்ப்பேன் சார். ஆடு தீனி தின்னாத ஆடை என்ன அதுக்கு பிரச்சனைன்ட்டு பிடிச்சி பார்ப்பேன் சார். உடம்பு சரியில்லையா, ஜுரம் அடிக்குதா, ஊசி போடுவேன் சார். ஆடு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சார் என்கிட்ட 2 ஆட்கள் வேலை செய்கிறாங்க சார். பெண்கள் ஆட்கள் 2 ஆட்கள் வேலை செய்கிறாங்க சார். வந்துட்டு ஒருத்தவங்க வந்துட்டு பசுந்தேவனை அறுத்துட்டு இருப்பாங்க சார் அவங்க வயலில். ஒருத்தவங்களும் பசுந்தேவனை அறுத்துட்டு இங்கே வந்துட்டு ஆட்டுக்கு வந்து சாணி வாரிட்டு போட்டு போயிடுவாங்க சார். சரிங்க, 2 பெண்கள் வேலையாட்கள் நமது பண்ணையில் வேலை செய்கிறாங்க. ஆமாங்க சார். சரிங்க, அந்த பசுந்தீவனத்தை எப்படி நீங்கள் போடுறீங்க? அவங்க அறுத்து அங்கே வச்சுருவாங்க சார். அவங்க இப்போ வந்துட்டு அவங்க 9:30 10 மணிக்கு வராங்கன்னா நம்ம வந்துட்டு தீனிலாம் போட்டு ஒரு 11 மணிக்கு நாங்கள் போவோம் சார். 11 மணிக்கு போனால் அவங்க எடுத்து வந்து வைப்பாங்க சார். நான் சாப் பண்ணிடுவோம் சார். சாப் பண்ணிவிட்டு மூட்டை பிடிச்சி நம்ம வண்டி ஒன்று செஞ்சுருக்கோம் சார். வண்டியில் எடுத்து வந்து போட்டுருவோம் சார். பண்ணைக்கும் நம்மளுடைய பசுந்தீவனம் உற்பத்தி செஞ்சுட்டு இருக்கீங்க இல்லைங்களா? ஆமாங்க சார். அதுக்கும் எவ்வளோ தூரங்க? ஒரு 200 மீட்டர் 150 மீட்டர் இருக்கும் சார். அவ்வளோதான் சார். பக்கத்தில் தான், இந்த அல்லா கோயில் பக்கத்துலேயே சார். சரிங்க, அதாவது காலையில் நீங்கள் வந்து அடர் தீவனம் வச்சுருக்கீங்க, மதியம் வந்து பசுந்தீவனம் வைக்கிறீங்க சார். சரிங்க, அடுத்து இரவில் என்ன தீவனம் கொடுக்குறீங்க? இரவில் மால்ட்டு போடுறோம் சார். சரிங்க, இந்த 80 கிடாக்களுக்கும் எத்தனை கிலோ மால்ட்டு போடுவீங்க? 1/2 கிலோ சார். ஒரு கிடாக்கு 1/2 கிலோ சார். அப்போ அது ஒரு 40 கிலோ போடுவீங்க சார். அடுத்தது நீங்கள் கிடாக்களை வந்து தரையில் தான் வளர்க்குறீங்க. ஆமாங்க சார். அதாவது கொட்டில் முறையில் நம்ம ஆடுகளை வளர்க்கும் போது அதுக்கு நம்ம தீவனம் அதிகமாக தான் கொடுப்போம். எந்த அளவுக்கு தீவனம் சாப்பிடுதோ அந்த அளவுக்கு அது வந்து புழுக்கைகள் போட தான் செய்யும். ஆமாங்க சார்.
அப்படி புழுக்கைகள் அதிகமாக போடும்போது இது ஒரு நாளைக்கு ஒரு முறை க்ளீன் பண்ணுவீங்களா இல்லை 2 முறை க்ளீன் பண்ணுவீங்களா? ஒரு நாளைக்கு ஒரு முறை தான் சார் க்ளீன் பண்ணுவோம். சரிங்க. அடுத்தது இந்த பராமரிப்பில் மிகவும் முக்கியமாக பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவம். ஆமாங்க. அதாவது கிடார்களுக்கு ஆடுகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா நம்ம கால்நடை மருத்துவரை தான் நம்ம வந்து கூப்பிடணும். ஆமாங்க சார். ஏதாவது ஒரு நோய் ஒரு ஆட்டுக்கு வந்துருச்சுன்னாவே நமக்கு வந்து ஒரு பதட்டமாக இருக்கும், எங்கே டாக்டர் கிடைப்பாங்களோ எப்படின்னு சொல்லிட்டு. அதை பற்றி உங்களுடைய அனுபவத்தை கொஞ்சம் சுருக்கமாக சொல்ல முடியுமா? ஆமாங்க சார், அது முக்கியம் சார். அது வந்துட்டு நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு இதேமாரி தான் பண்ணிட்டு இருந்தேன். டாக்டர் வந்து கூட்டிகிட்டு இருந்தேன் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில், நம்மளுக்கு தெரியாததால். அதுக்கப்புறம் நம்ம டாக்டர்கிட்டே கேட்டு, சார் என்ன ஊசி போடணும், இப்போ எமர்ஜென்சியாக இருக்குது, இப்போ டக்குன்னு உடம்பு சரியில்லை, என்ன ஊசி போடணுன்னா அவங்க டாக்டர் இன்ஜெக்ஷன் பேர்லாம் சொல்லியிருக்காங்க சார். சரி, வேக்சின் பேர்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த வாங்கி நான் வச்சுருக்கேன். நம்ம போட்டு பார்க்கறது தான் சார் ஃபஸ்ட்டு. நம்ம போட்டுட்டு ரொம்ப அன்கண்டிஷனலாக ஆகணும் தான் சார் டாக்டரை கூப்பிட்றது. அதுக்கப்புறம் மேக்ஸிமம் நம்ம போட்டு சரியாயிடும் சார் ஆடு. அடுத்ததுங்க, இது ஒரு கூடுதல் தகவல் தான். அதாவது கோடை காலத்தில் பொறுத்தவரையும் ஆடுகளுக்கு தேவையான தாது உப்புக்கள், அதுக்கு போதிய தண்ணீருங்கிறது மிக மிக அவசியம். கண்டிப்பாக சார். இது இரண்டும் இருந்ததுன்னா அந்த கோடை காலத்தை வந்து நம்ம எளிமையாக சமாளிக்கலாம். ஆமாங்க சார். அடுத்ததுங்க, இந்த பக்ரீத்துக்கான ஆடு வளர்ப்பில் ஒரு சில முக்கியமான கேள்விகளை பார்ப்போம். சரி, கண்டிப்பாக சார். இந்த பக்ரீத்துக்காக வளர்க்குற கிடாக்களுக்கு இந்த கொம்பு உருவிடணுமா? இல்லை சார், நான் உருவல. ஆனால் உருவுனா ஸ்ட்ராங்காக இருக்கும்ன்றாங்க. நம்ம ஆனால் எதுவும் உருவல. ஆனால் நம்ம கொம்பும் ஸ்ட்ராங்காக தான் சார் இருக்குது, எதுவும் ஒன்றும் ஆகல. சரிங்க. அடுத்தது இந்த காயடித்த அல்லது கசையடித்த கிடாக்கள்னு சொல்லுவாங்க. ஆமாங்க சார். அப்படிப்பட்ட கிடாய்களை வந்து பக்ரீத்துக்காக வாங்குவாங்களா? இல்லை சார், கண்டிப்பாக வாங்க மாட்டாங்க சார். அப்படிப்பட்ட கிடாக்கள் வாங்க மாட்டாங்க சார். கொம்பு உடைந்திருந்தாலும் வாங்க மாட்டாங்க, காது ஓட்டை போட்டிருந்தாலும் வாங்க மாட்டாங்க சார். சரிங்க. அடுத்தது இந்த பெட்டை ஆடுகளை வந்து பக்ரீத் பண்டிகைக்காக வாங்குவாங்களா? இல்லை சார். எதற்கு இந்த கேள்வின்னா, ஒரு சில பட்டி ஆடுகளில் போயிட்டு நம்ம போயிட்டு ஒரு 20 குட்டி எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து ஒரு 15 கிடா குட்டிகள் தருவாங்க, மீதி வந்து 5 வந்து புருவ குட்டியை கூட தருவாங்க. ஒரு சில நேரங்களில் அப்படிங்கும்போது நம்ம அதை வாங்கி தான் ஆகணும். ஆமாங்க சார். அடுத்தது ஒரு 10 கிடா குட்டிகள் வாங்குகிறோம், 7 நல்லா இருக்கும், மீதி 3 வந்து கொஞ்சம் அதை விட தரம் இல்லாமல் தான் இருக்கும். எடுத்தால் 10 தான் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதுபோல் பெட்டை குட்டிகள் நம்ம வாங்கிட்டு வரும்போது பக்ரீத்துக்கு விற்க முடியலன்னா அது என்ன இறைச்சிக்காக விற்க முடியுமா? ஆமாங்க சார், கண்டிப்பாக இறைச்சிக்காக தான் சார் அது விற்றாகணும். பக்ரீத்துக்காக அதை விற்க முடியாது சார். பெட்டை ஆடுகள் பக்ரீத்துக்காக வராது சார். சரிங்க. அதாவது இந்த பக்ரீத்துக்காக வாங்குறவங்க இந்த ஆட்டோடைய உருவத்தை பார்ப்பாங்களா, இல்லை எடை போட்டு பார்ப்பாங்களா, இல்லை இத்தனை பல்லு இருந்தால் போதும் அப்படின்னு பார்ப்பாங்களா? எப்படிங்க? உருவத்தையும் பார்ப்பாங்க சார், எடையும் பார்ப்பாங்க சார், பல்லும் பார்ப்பாங்க சார். இப்போ நீங்கள் 80 கிடாக்கள் வச்சுருக்கிறீங்க, 80ம் ஒரு போல் இல்லை. ஆமாங்க சார். இப்போ பக்ரீத்துக்கு உதாரணத்துக்கு ஒரு 75 சேல் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், மீதி 5 வந்து விற்பனை ஆகலை. ஆமாங்க சார். அப்படிப்பட்ட கிடாய்களை நீங்கள் என்ன திரும்ப வந்து அதாவது இறைச்சிக்காக கொடுத்துருவீங்களா, இல்லை அது திரும்ப வச்சிருந்து அடுத்த பக்ரீத்துலையும் விற்பீங்களா? வச்சிருக்கலாம் சார், ஆனால் வச்சிருந்தா கடை ரேட் போகும், ஆனால் நம்மளுக்கு செலவு அதிகம். இது இப்போ வச்சிருக்கிறதோட இன்னும் செலவு, தீனி அதிகமாக தரணும், செலவு அடர்த்தி ஒன்று அதிகமாக போடணும். ஆனால் நான் வச்சிருக்க மாட்டேன், கறி கடைக்கு கொடுத்துருவோம் கிடாய்கள். சரிங்க. அதாவது 4 மாதங்களுக்கு மேலே இருக்கிற குட்டிகளுடைய வளர்ச்சி வந்து நல்லா இருக்கும். ஆமாங்க சார். தீவனத்துக்கு ஏற்ற வளர்ச்சி. இது வந்து ஒரு 1.5 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னாவே அதனுடைய தீவன செலவு அதிகமாக இருக்கும், வளர்ச்சி கம்மியாக இருக்கும்னு சொல்ல வரீங்க? ஆமாங்க சார். இந்த பக்ரீத்தை டார்கெட் பண்ணி பெரும்பாலும் இந்த செம்மறி கிடாக்களை தான் தேர்வு செய்கிறாங்க. ஏன் வெள்ளாடுகள் வந்து வாங்க மாட்டாங்களா? வெள்ளாடு வாங்குவாங்க சார், ஆனால் செம்பரி ஆடு வெயிட் கெயின் ஆகிற மாதிரி வெள்ளாடு ஆகாது சார். சரிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மயிலம்பாடியில் பெரும்பாலும் வந்து கொம்பு வந்துடும். ஆமாங்க சார். இந்த மேச்சேரி இருக்கு இல்லைங்களா, சேலம் மேச்சேரி, அதுக்கெல்லாம் நிறைய ஆடுகளுக்கு கொம்பு வராது. கொம்பு இல்லாத ஆடுகளை வந்து நீங்கள் பக்ரீத்துக்கு வாங்குவீங்களா? சார், பக்ரீத்துக்கு வாங்க மாட்டாங்க சார். சரிங்க. அடுத்தது வந்து இப்போ நம்மள்கிட்ட இருக்கிற ஆடுகள் எல்லாமே வந்து 15 மாதம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டீங்க சார். இப்போ தோராயமாக என்ன எடை வரும்? நம்ம கிடா வந்துட்டு எல்லாம் 45லேருந்து 50 கிலோ வரும் சார் லைவ் வெயிட். சரிங்க. ஒருவேளை இதை விட இன்னும் கூடுதலாக தீவனம் கொடுத்துருந்தா இதை விட இன்னும் கூடுதலாக வெயிட் வந்திருக்குமா? கண்டிப்பாக வராது சார். ஆனால் நெல்லூர் ஜுடிப்பி அது வெயிட் வரும் சார். மயிலம்பாடின்னு சொல்லிட்டு நெல்லூர் ஜுடிப்பி எடுத்து நிறைய பேர் வளர்க்குறாங்க சார். நம்ம பியூர் மயிலம்பாடி தாய் ஆடுங்களாம் பார்த்து வாங்கியிருக்கோம். நம்ம தீனி கொட்டின அளவுக்கு நம்ம அதிகமாக தான் கொட்டுறோம், தீனி கம்மியாலாம் கொட்டல. நம்ம வயிற்றுக்கு இது, இந்த தீனிக்கு இது தான் சார் வரும். மயிலம்பாடி அவ்வளோதான் சார். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கிடாக்களுடைய வளர்ச்சிக்கு இந்த நாட்டுக்கோழி முட்டை கொடுக்கலான்னு சொல்கிறாங்களே, ஒரு சில பேர் வந்து சண்டைக்காக வளர்க்கும் போது அதை கொடுக்கலாங்கிறாங்க. நீங்கள் பக்ரீத்துக்காக நீங்கள் வளர்க்கும் போது அதை கொடுத்தா நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? எப்படிங்க? நல்லது தான் சார், ஆனால் நான் கொடுக்கல இது வரைக்கும். கொடுத்தா நான் சில பேர் சொல்லியிருக்காங்க கொடுத்தா நல்லா வெயிட் கெயின் ஆகும்ன்ட்டு, ஆனால் நாங்கள் இது வரைக்கும் கொடுக்கல சார். அடுத்ததுங்க, எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் பொருளை நம்ம உற்பத்தி பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் இந்த விற்பனை வாய்ப்புங்கிறது நாம் தான் உருவாக்கணும். ஆமாங்க சார். அந்த மார்க்கெட்டிங் எப்படி நீங்கள் பண்ணுறீங்க? உங்களுடைய திட்டம் என்ன? மார்க்கெட்டிங் நம்மளோட திட்டம் வந்துட்டு ஃபேஸ்புக், யூடியூப்
இதில் போட்டு அனுபவம் படுத்தலான்னு இருக்கோம் சார். சந்தை திறந்தோம் சந்தைக்கு எடுத்துகிட்டு போய் விற்கலான்னு இருக்கோம் சார். அதாவதுங்க என்னுடைய தனிப்பட்ட கருத்துன்னு பார்த்தீங்கன்னா, குட்டிகளை வாங்கும்போது நேரடியாக பட்டியில் யார் வளர்க்குறாங்களோ அவங்கள்ட்ட போய் வாங்கணும். ஆமாங்க சார். அடுத்தது விற்கும்போது எக்காரணத்தை முன்னிட்டு நம்ம சந்தையில் போய் நின்றுக்கிட்டு எனக்கு இவ்வளோ கொடு அவ்வளோ கொடுன்னு கேட்கக்கூடாது சார். தரமான ஆடுகளை நமது இடத்துல வந்து வாங்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆமாங்க சார். ஆனால் நம்ம தரமாக உற்பத்தி பண்ணணுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. கண்டிப்பாக சார். அதனால் நல்ல தரமாக வளர்த்துட்டு நம்ம சந்தைக்கு போகணுங்கிற அவசியமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆமாங்க சார். நீங்கள் முறையான விற்பனை வாய்ப்பு நீங்கள் வந்து உருவாக்கிட்டீங்க, ஃபேஸ்புக்கில் இல்லை வாட்ஸ்அப்பில் இல்லை யூடியூப்பில் வீடியோக்கள் போடுறீங்கன்னா தான், அதாவது பொருளை நீங்கள் உற்பத்தி பண்ணிட்டீங்க, பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எப்படி தெரியும்? அதுக்கு வந்து சமூக ஊடகங்கள் வந்து மிகவும் அவசியமாகுது. கண்டிப்பாக சார். அதுபோல் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து விற்பனை வாய்ப்பு கூடத்தான் செய்யும். ஆமாம் சார். அடுத்ததுங்க, எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் நம்ம அதில் இந்த வரவு செலவுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். கண்டிப்பாக சார். இன்றைக்கி ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு மருந்து வாங்கணும்னு சொன்னாலும் அது கண்டிப்பாக நம்ம வந்து எழுதி வச்சுருக்கணும். ஆமாங்க சார். சரிங்களா? நீங்கள் அப்படி பார்க்கும்போது இப்போ தான் உங்களுக்கு முதல் பேட்ச், இதுவரையிலும் உங்களுக்கு அனுபவம் இல்லை சார். அப்படிங்கும்போது இந்த ஆடுகளுக்காக நீங்கள் 8 லட்ச ரூபாய் செலவு பண்ணுறீங்க. ஆமாங்க சார். அதுக்கு அடுத்தது தீவன செலவும் இந்த வேலையாட்களுக்காக நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணிருப்பீங்க இந்த ஒரு 11 மாதத்தில்? 3 லட்ச ரூபா செலவு பண்ணியிருப்போம் சார். 3 லட்ச ரூபாய் நீங்கள் கம்மியாக சொல்கிறீங்களே, தீவன செலவே அதிகமாக இருக்குமே. அது வந்து நானே போயிட்டு எங்கள் பக்கத்தில் வாங்குறதால கம்மியாக இருக்குது சார். நம்ம கொல்லையில் உற்பத்தி பண்ணிக்கிறோம் சார், அதால் கம்மியாக இருக்குது சார். ஆனால் நீங்கள் வந்துட்டு மார்க்கெட்டிங் வெளியே வாங்கிட்டு இருந்தால் அதிகமாகும் சார் மூட்டை தீனி. அதாவது தீவனத்தை, அடர் தீவனத்தை முழுக்க வெளியில் நம்ம வந்து வாங்கணும் அப்படின்னா செலவுகள் கொஞ்சம் கூடும். ஆமாங்க சார். அதையே நம்ம தானியங்களை வந்து எப்போ கம்மியாக இருக்குதோ அப்போ நம்ம வாங்கி அதை நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலான்னு சொல்ல வரீங்க. சரிங்க. அப்போது 8 லட்ச ரூபாய் நீங்கள் முதலீடு போட்டிருக்கிறீங்க. அடுத்தது 3 லட்ச ரூபாய் நீங்கள் அடர் தீவனத்துக்கும் வேலையாட்களுக்கும் கொடுத்துருக்கீங்க. ஆமாங்க சார். 11 லட்ச ரூபாய் நீங்கள் வந்து இதுவரையிலையும் செலவு மட்டும் பண்ணிருக்கீங்க இந்த ஒரு 11 மாதத்தில். ஆமாங்க சார். இது விற்றா எந்த அளவுக்கு இங்கே போகணும் உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா? ஒரு 13 லட்ச ரூபா விற்கலாம் சார். ஒரு 2 லட்ச ரூபா லாபம் வரும் சார். இந்த 2 லட்சம் லாபத்துக்கு நீங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்க? அதாவது ஒரு வருடத்துக்கு நான் இந்த உயிர் இழப்பு அதிகமாகிடுச்சு சார். உயிர் இழப்பு இல்லைன்னா ஒரு 4 லட்ச ரூபா லாபம் வரும் சார். சரிங்க. அதாவது 30 குட்டிகள் இழப்புன்னு நீங்கள் இருக்குன்னு சொல்லிட்டீங்க. அதில் 10 குட்டி போயிருந்து மீதி 20 இருந்தாலும் அதுலேருந்து இன்னொரு 1.5 லட்சத்துக்கு மேலே உங்களுக்கு வந்திருக்குன்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக சார். சரிங்க. இதில் உண்மையாலுமே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? அதாவது இந்த செம்மறி கிடா வளர்ப்பில் லாபம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட தான் ஆரம்பிச்சிங்களா எப்படி? நம்பிக்கையோட தான் ஆரம்பித்தோம் சார். ஆனால் லாபம் இருக்கு. ஆனால் சில பேர் 10 லட்சம் எடுத்துக்கலாம், 20 லட்சம் எடுத்துக்கலாம், 5 லட்சம் எடுத்துக்கலான்றாங்க. அந்த அளவுக்கு எடுக்க முடியாது. நம்ம எண்ணிக்கை இருக்கிற அளவுக்கு எடுக்கலாம் சார். நம்ம லாபகரமான தொழில் தான், நஷ்டம்னு சொல்ல முடியாது, லாபகரமான தொழில் தான். சரிங்க. அதாவது ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் நினச்சிருக்கலாம், ஏன்டா நம்ம இந்த கிடாவை தேர்வு செஞ்சோம். ஆமாங்க சார். இப்போ ஒரு இழப்புன்னு சொல்லி பார்க்கும்போது நாம் ஏன் இந்த தொழிலை தேர்வு செஞ்சோம் அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு மனதில் அது தோன்றி இருக்குதா? தோன்றிருக்குன்னா இப்போ ஒன்றும் அவ்வளோ சார். அந்த உயிரிழப்பு ஆகக்குள்ள தான் சார் தோணுச்சு, மற்றபடி ஒன்றும் இல்லை. நல்லா லாபகரமான தொழில்னு தெரியும். பக்கத்தில் நம்ம விசாரிச்சு தான் பண்ணணும். லாபகரமான தொழில்னு தெரியும். இந்த உயிரிழப்பு ஆகக்குள்ள தான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு சார். சரிங்க. அதாவது கிடாய்களை வந்து தரமாக வளர்த்துட்டீங்க. ஆமாங்க சார். இதை வரப்போகிற பகிரத்துக்கு நீங்கள் வந்து இதை விற்பனை செய்யணும் அப்படின்னா நீங்கள் இதை எப்படி பீஸ் ரேட்டு கொடுப்பீங்களா இல்லை எடை போட்டு கொடுப்பீங்களா? என்ன ரேட்டுங்க வரும்? ரெண்டும் கொடுக்கலாம் தான் சார். பீஸ் கணக்காகவும் கொடுக்கலாம், எடை கணக்காகவும் கொடுக்கலாம் சார். நம்ம பீஸ் வந்துட்டு வாங்கினா நம்ம எடை வந்துட்டு 18 ரூபா 17 ரூபா 18 ரூபாய்க்கு மேலே தான் சார் அதிகம் போகும். அதே நம்ம பீஸ் கணக்காக கொடுத்து வந்துட்டு ஒரு கிலோ வந்து 450 ரூபான்னு கொடுக்குறோம் சார் நம்ம. சரிங்க. அதாவது ஒரு எண்ணிக்கை எடுக்கும்போது 18 ரூபா 17 18 அதனுடைய உருவத்தின் அடிப்படையில். ஒரு வேளை வந்து வேணுங்கிறவங்க நான் எடை போட்டு தான் வாங்குறேன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து 450 ரூபாயில கொடுப்பீங்க. ஆமாங்க சார். கண்டிப்பாக சார். சரிங்க திரு முகமது பாஷா, அதாவது இந்த ஆடு வளர்ப்பில் நீங்கள் வந்து ஒரு புதியவர், ஆரம்ப பண்ணையாளர். ஆமாங்க சார். உங்களுடைய ஆர்வம் வந்து ரொம்ப தெளிவாக தெரியுது. இன்னும் இதை விட எண்ணிக்கை நீங்கள் கூட்டுறதா தான் இருக்கிறீங்க. ஆமாங்க சார். உங்களுடைய தொழில் மேல் மேலும் சிறக்க வாழ்த்துக்கள்ங்க. தேங்க்யூ சார்.